மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. और 2 किलोमीटर लेती। मैं बेगुनाह साहब। कितना किलोमीटर भैया? 2 किलोमीटर। इन्हें कितना किलोमीटर भैया? 2 किलोमीटर। அப்பா 6 மாசத்துக்கு அப்புறம் நல்ல மீன் குழம்பு எப்படி அவள் பிக்கப் பண்ணிட வேண்டியதான். கடவுளே, எத்தனை ஆண்டுகள் அங்க பண்ணிருக்கிற மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. ஸ்கூல் லீவ் அப்போ வந்து அப்பா வந்து பாண்டிச்சேரி கூப்பிட்டு சொன்ன கிட்ட இருக்குன்னு, ஆனால் அப்பா வந்து மூணாருக்கே கூப்பிட்டு போறாரு. இப்போ வந்து காலைல 4 AM கூப்பிட்டு வந்திருக்காரு. இப்போ நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணலாம். முன்னாடி இருக்க புலியூத்தி வாட்டர்ஃபால்ஸ் கிட்ட இருக்கும். அங்கே கோயில் இருக்கு. எல்லாரும் வந்து ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணுறோம். மூணாரில் சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம ஒரு சார்ஜ் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம ஆட்டின மாவை இன்னொருத்தன் திங்கிறதா கூடாது, கூடவே கூடாதுரா. நம்ம ஹோட்டல் தாஜ்ல சாப்பிட்டு பில் வந்து ரீசனபிளா இருந்துச்சு. எனக்கு வந்து மலபார் பிரியாணி ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வந்து நான் கிளப் மஹிந்திரா மவுண்ட் சரி மூணாரில் வந்திருக்கேன். நம்ம வந்து இப்போ நம்ம ரூம் வெல்கம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நைஸ். இப்போ வந்து நம்மளுக்கு மவுண்ட் செரீனில் வந்து பெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து நம்மளுக்கு டீ பிளான்டேஷன் இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக அவ்வளோ அழகான லேக் இருக்குது. இது நம்மளுக்கு அவ்வளோ மிஸ்டியாக தெரியும். நம்மளுக்கு சன்ரைஸ் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடத்துல. நாளைக்கு மார்னிங் ப்ராபப்ளி நம்ம டைமுக்கு இருந்தால் சன்ரைஸ் பார்க்கலாம். மூணார் ஸ்டர்லிங்க்கு எதிராக இருக்க காரண்யா ரெஸ்டாரண்ட்க்கு சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து சப்பாத்தி, ஆப்பம், பரோட்டா, பிரியாணிலாம் சாப்பிட்டோம். கடலைக்கறி, முட்டை கிரேவி சாப்பிட்டோம். டோட்டலாக வந்து எங்களுக்கு 450 கிட்ட தான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து புட்டும் இது கடலைக்கறியும் ஆப்பமும் ரொம்ப பிடிச்சிருந்தது. டோட்டல் பில்லே 450 கிட்ட தான் வந்துச்சு. இப்போ வந்து நம்ம கிளப் மஹிந்திரா மவுண்ட் செரீனில் இருக்க நம்மளோட ரூம் டூர் பார்த்துருக்கோம். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாஷ்ரூம் இருக்குது. இங்கே ஒரு கபோர்ட், அப்புறம் ஒரு வார்ட்ரோப், இப்போ வந்து இது நம்மளோட பெட்டு. இப்போ இங்க வந்து நம்மளோட பால்கனி இருக்கு. அப்புறம் இது வந்து நம்மளோட சோஃபா கம் பெட். நம்ம வந்து இங்க கூட படுத்துட்டே டிவி பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து நம்மளோட டைனிங் ஏரியா. இது வந்து நம்ம டேபிள். அப்புறமா வந்து நம்மளுக்கு இங்கே ஒரு ஹீட் பண்ணுறதுக்கு ரீஹீட் பண்ணுறதுக்கு வந்து மைக்ரோவேவ் கொடுத்துருக்காங்க. ஒரு கெட்டில், அப்புறம் கப்ஸ், டீ, காஃபி எல்லாம். குட் மார்னிங் டா. வாடா சன்ரைஸ் பார்க்கலாம். கம், கெட் அப், ஸ்டெப் அவுட். Open the balcony. It's 6:30, Smriti. 6:30. ஆக்சுவலி நாங்கள் இன்னொரு நாள் ஸ்டே பண்ணுற வந்துச்சு. ஆனால் அப்பாவுக்கு மீட்டிங் இருந்ததுனால நாங்கள் ஏர்லி செக் அவுட் பண்ணிட்டு போகிறோம். Sunrise. எனக்கு வந்து இந்த சன்ரைஸ் வந்து நேற்றும் பார்த்தேன், இன்றைக்கும் பார்த்தேன். அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வியூவோட சேர்த்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரஸ்டீஜிங்காக இருக்குது. அதுக்கு ஒரு வேர்டே இல்லை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. Oh, the sun is just rising. That's so beautiful.
நம்ம அடுத்த வீடியோ வந்து சென்னையில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூணார் ரெசார்ட்லேருந்து மவுண்ட் செரீன்லேருந்து வரோம். கீழே போகும்போது டவுன்ஹில் போகும்போது நம்மளுக்கு பாட்டோலே இந்தியன் ஃப்ளாக் மாதிரி இருக்குது பார்க்க. இப்போ வந்து நாங்கள் எங்கள் மவுண்ட் செரீன் எங்கள் ரூம்லேருந்து வரும்போது இது ஆக்சுவலி ஃபாரஸ்ட் ஏரியா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வைல்டு அனிமல் போர்டு இருக்கோம். நேற்று வந்து நாங்கள் டியரும் பைசன் பார்த்துருந்தோம். How long to wait for you? Come. சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க. Niti, say hi. அப்புறம் சாப்பிட்டு போகும்போது நம்மளால் அப்படி நடக்க முடியாதுன்னு வந்து நாங்கள் வந்து பக்கியில் வந்து 2 கிலோமீட்டர்ஸ் மவுண்ட் செரீன் திரும்பி போகிறோம். எவ்வளோ நேரம்ப்பா போகிறதுக்கு? எவ்வளோ தூரம்? और 2 किलोमीटर मिति. 2 கிலோமீட்டர். या. இன்னும் எவ்வளோ தூரம்ப்பா? और 2 किलोमीटर मिति. हाँ. எவ்வளோ தூரம்ப்பா? और 2 किलोमीटर मिति. பாத்தியா விட்டு போற பாத்தியா? பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? என்ன சொல்லுகிறாரு பாரதியார்? ஓடி விளையாடு பாப்பா, கூட அந்த குழந்தைய விட்டு போகாது பாப்பான்னு சொல்லியிருக்காரே இல்லையா? சரியா? நாங்கெல்லாம் குழந்தைங்க, நாங்க சொன்னா கோர்ட் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஜட்ஜே நம்புவார். ஃபிஷ் ஃப்ரை, பிரியாணி, மீல்ஸ், பரோட்டாலாம் வாங்கியிருக்கோம். எனக்கு சாப்பிட்ட எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டது வந்து எனக்கு வந்து ஃப்ரைட் ஃபிஷ், ஃபுல் ஃப்ரைட் ஃபிஷ் ரொம்ப பிடிச்சதுனால டின்னரும் சேர்ந்து பார்சல் வாங்கிட்டோம். பில் அரௌண்ட் 1200 கிட்ட வந்துச்சு. இப்போ மூணாரில் இருக்க கவர்மெண்ட் பொட்டானிக்கல் கார்டன் கிட்ட இருக்கும். இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து ஒரு நர்சரி இருக்குது, ஒரு சாக்லேட் ஹப் இருக்குது, அப்புறமா வந்து ஒரு காஃபி ஷாப் இருக்குது. இப்போ வந்து இந்த சைடு வாட்ச் டவர் இருக்குது, இந்த சைடு ஃபிஷ் ஸ்பாவும், அப்புறம் நம்மளுக்கு மசாஜ் சேர் இருக்குது. எந்த சைடு எங்கே போகலான்னு நீங்களே சொல்லுங்கள். இங்கே வந்து நம்மளுக்கு சாக்லேட்ஸ், ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய கிடைக்கும். இப்போ வந்து எனக்கு இது 3 பிடிச்சிருந்தது, அதில் வந்து நான் இது 2 வாங்கிட்டு இது வந்து அடுத்த வாட்டி வாங்கியிருக்கலான்னு வச்சேன். நான் வந்து பொட்டானிக்கல் கார்டன் மூணாரில் இருக்கிறது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இப்போ வந்து என்னோட லெஃப்டில் வந்து ஒரு கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, பேக்கில் வந்து ஒரு பியூட்டிஃபுல் பிரெத்டேக்கிங் வியூ இருக்குது.
கட்டியிருக்காங்க ஆனையரங்கல் டேம். இப்போ வந்து நம்ம மூணாரில் இருக்க ஹைடல் பார்க்கு வந்திருக்கோம். அது இங்க பார். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா. டேம் வந்துருக்கோம். இங்கே வந்து என்ட்ரி ஃபீ வந்து கிட்ஸுக்கு வந்து 30 rupees, அடல்ட்ஸுக்கு வந்து 50 rupees. நம்மளுக்கு வந்து இங்கே வந்து நிறைய வாட்டர் கேம்ஸ், புல் ரைடு அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் நம்ம பின்னாடி பார்க்குறது தான் வந்து ஆனையரங்கல் டேம். ஹோட்டல் கடப்பால சாப்பிட்டோம். ஃபுட் நல்லா இருந்துச்சு. நான் வந்து நல்லா இருந்ததுனால ரிவ்யூவே கொடுக்க மாட்டேன், அதனால தான் காரில் கொடுக்குறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ஃபிங்கர் ஃபிஷ்ஷும் அப்புறமா வந்து சிக்கன் 65யும். பில்லு வந்து டோட்டலாக ஒரு 1500 கிட்ட வந்துச்சு. இதுதான் நம்ம ட்ரிப்போட லாஸ்ட் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.